இடம்பொருள் நேயர்களுக்கு வணக்கம். மணிகண்டன் அடுத்ததா என்ன பண்ணிருக்காரு படம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்னோரிங் ஃபிலிம் அப்படிங்கிற மாரி ஒரு குறட்ட பேஸ் பண்ண ஒரு காமெடி படம் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. அவன் லைஃப்ல அந்த குறட்டனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருது, அவனோட லவ் லைஃபு, அவனோட லைஃப்ல ஒர்க்கு இதெல்லாம் எவ்வளோ ப்ராப்ளம் ஆகுது அப்படிங்கிற மாரி ஒரு படம் பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தோம்ல. ரீசென்ட்டா தான் அந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்கப்பா. எஸ், டப்பிங் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சாமா. இந்த படத்துல ஃபீமேல் லீடா இதுக்கு முன்னாடி முதல் நீ முடிவும் நீல பண்ணியிருந்தாங்கல்ல மேத்தா ரகுநாத், அவங்க தான் ஃபீமேல் லீடா பண்றாங்க. இந்த படத்துல பாலாஜி சக்திவேல் இருக்காரு, ரமேஷ் திலக் இருக்காருங்கிற மாதிரி இருக்க. இந்த படத்தை யாருப்பா டைரக்ட் பண்றா அப்படின்னு பார்த்தோம்னா வினாய் சந்திரசேகர் அப்படிங்கிறவர்ப்பா. இவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி அட்லியோட அசிஸ்டண்டா இருந்தவர். இந்த படத்துல சாண்ட்ரோல்டன் தான் மியூசிக் பண்றாருங்கிறப்ப சாங்ஸ் எல்லாம் தரமானதா இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாமே. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது, போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது, அதாவது டப்பிங் போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க, படத்தோட வேறு ஏதாவது அப்டேட் வருதா, ஃபர்ஸ்ட் லுக் ஏதாவது வருதா, சிங்கிள் ஏதாவது வருதா அப்படிங்கிற அப்டேட் எல்லாமே நாங்கள் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறோம். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.